ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு ஜி ஸ்காட் கேரேஜ். இன்னைக்கு நம்ம கேரேஜுக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஹிமாலயன் 411. இதில் ஆக்சுவலாக கம்ப்ளைண்ட் என்ன பார்த்தா கஸ்டமர் இந்த இன்ஜின் நாய்ஸ் சொல்லி வந்திருக்காரு. ஆக்சுவலாக இப்போ இந்த இன்ஜின் நாய்ஸ் வந்து நம்ம வந்து வீடியோவாக அட்டாச் பண்ணுறோம். இதில் என்ன நாய்ஸ் வருதுன்ட்டு நீங்கள் கமெண்டில் போடுங்க. நாங்களும் ஒன்றும் பிரிக்கல. இது ஆக்சுவலாக வந்து மேலே ரேக்கர்லேருந்து இருக்க மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆகுது. உங்களுக்கு எதனா தெரிஞ்சால் இது எதுலேருந்து வருது அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இதை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் எதுலேருந்து நாய்ஸ் வருதுன்னு நான் உங்களுக்கு வீடியோவாக வந்து ஷோ பண்ணுறோம்.